அண்ணா வணக்கங்கண்ணா. வணக்கம். உங்கள் பேருங்கண்ணா? பேர் ராஜேஷுங்க. கோயம்புத்தூர் மாவட்டம். மாவட்டங்க. ஓகேங்கண்ணா. இப்போ கிர்லோஸ்கர் T15 வச்சுருக்கீங்க. எவ்வளோ நாளாங்கண்ணா வச்சுருக்கீங்க? 2 இயராக வச்சுருக்கேன். 2 இயராக வச்சுருக்கீங்க. நம்ம விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? விவசாயமாங்க. சரிங்கண்ணா. இப்போ இந்த நிறைய ப்ராடக்ட் இருக்குது மார்க்கெட்டில். கிர்லோஸ்கர் எதனாலங்கண்ணா சூஸ் பண்ணீங்க? கிர்லோஸ்கர் 15 ஹெச்பியில் வந்துச்சு. சரிங்கண்ணா. அப்புறம் வண்டி கொஞ்சம் லோடு தாங்க அப்படிங்கிறதுக்கோசரம் ஹெச்பி ஜாஸ்திங்கிறதுக்கோசரம் இது. சரிங்கண்ணா. மைலேஜ்லாம் எப்படிங்கண்ணா வருது? மைலேஜுக்கு மணிக்கு 1.25 போகுதுங்க. டீசல் இன்ஜின் தானே? சரிங்கண்ணா. இப்போ இதில் ஆப்ஷன்ஸ்லாம் என்னென்னங்கண்ணா இருக்குது? ஆப்ஷன்ஸு ரொட்டேட்டர் இருக்குதுங்க. ஓகேங்கண்ணா. அப்புறம் கேஜி இருக்குதுங்க. சரிங்கண்ணா. ஓட்டுறதுக்கு கீர்லாம் எந்த மாதிரி கீர் எப்படி? கீர் வந்துங்க விஎஸ்டிக்கு வர அப்படியே அதே மாதிரி நார்மல் விஎஸ்டியோட செட்டப் அப்படி இருக்குது. அது இல்லாமல் மீட்டர் இருக்குங்களா அதில்? அவர் மீட்டர் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஸ்டார்ட் இருக்குங்க. பேட்டரி இருக்குது. ஓகேங்கண்ணா. அப்புறம் வந்து டிஸ்க் பிரேக் இருக்குங்க. டிஸ்க் பிரேக். ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ இது ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் எப்படிங்கண்ணா? ஸ்பேர் பார்ட்ஸில் வந்து கோயம்புத்தூரில் இருக்குது. சர்வீஸு எவ்வளோ மணி நேரத்துக்கு ஒரு டைம் பண்ணுறீங்க? சர்வீஸ் வந்துங்க 500 மணி நேரத்துக்கு. 500 மணி நேரத்துக்கு ஒரு டைம். சரிங்கண்ணா. இப்போ இதில் வண்டி ஓட்டும் போது வைப்ரேஷன்லாம் இருக்கும், எப்படி அது? கண்டிப்பாக வைப்ரேஷன் இருக்குது. இல்லை மற்ற வண்டியை கம்பேர் பண்ணுவோம், எப்படி மற்ற வண்டி ஓட்டி பார்த்துருப்பீங்கள்ல? மற்ற வண்டி ஓட்டிக்கிறேங்க. சரிங்க. கொஞ்சம் வண்டி ஒர்க் லோடு ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு வந்து ஆளுக்கு லோடு ஜாஸ்தியாக இருக்குங்க. வண்டி கொஞ்சம் நீளம் ஜாஸ்திங்க. சரிங்க. அதிகங்க. பட் ஆனால் அதுக்கேற்ற பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல? பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. இப்போ பார் ஓட்டியிருக்கீங்க, எவ்வளோ அடி வரைக்கும் நான் பார் ஏற்ற முடியும் நம்மளால்? பார் வந்து இப்போ 3 அடி வரைக்கும் ஏற்றலாங்க. இன்னும் 3 அடி வரைக்கும். இப்போ ஓட்டுறது ஒரு 1.25 அடி வருங்களா? இப்போ 2 அடி வருது. 2 அடியே வருதுங்க. ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ இது செல்ஃப் ஸ்டார்ட்லாம் எப்படிங்கண்ணா? காலையில் டைம்லையும் எடுத்துக்குதுங்களா? அது பிரச்சனை. சரிங்கண்ணா. இப்போ இது ஸ்பீடு எவ்வளோங்கண்ணா? ரோடு ரன்னிங்லாம் ஓட்டுவீங்களா? ரோடு ரன்னிங் ஓட்டிக்கிறேங்க. எவ்வளோங்கண்ணா போகும்? ஒரு 5 கிலோமீட்டர் ஸ்பீடு. 5 கிலோமீட்ரு. என்ன ரேட் வந்தது நீங்கள் எடுக்கும்போது? நான் எடுக்கும்போது 2.25 வந்தது. 2.25. இப்போ எப்படி ரேட் ஏறி இருக்கும்? இப்போ கண்டிப்பாக ஏறி இருக்கும். சரிங்கண்ணா. எங்கே எடுத்தீங்க? எடுத்தது கோயம்புத்தூர்லிங்க. கோயம்புத்தூரில். ரோடு. சரிங்கண்ணா. இப்போ நிறைய பேர் இந்த வண்டி வாங்கலாமான்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. சரிங்க. நீங்கள் என்னங்கண்ணா சொல்கிறீங்க? இது கண்டிப்பாக சேத்து வயலில் ஓட்டுறவங்க தான் அதிக இதாக இருக்குங்க. சேத்துக்கு நல்லா இருக்குங்கிறீங்க? ஓட்டுறதுக்கு நல்ல வண்டி. ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. இது எதுக்குங்கண்ணா யூஸ் பண்ணிக்கலாம்? இப்போ வந்து தென்னை மரம் ஒன்று அடிக்கிறதுங்க. ஓகேங்கண்ணா. இந்த மாதிரி வாழைக்காட்டுக்குள்ளே கம்மியாக வச்சுருந்தாங்கன்னா அதுக்குள்ளே உழவு ஓட்டி பெட்டு கட்டுறதுக்கு. சரிங்கண்ணா. ஓட்டுறதுக்கு மெயினாக யூஸ் ஆகும். அலுப்புலாம் எப்படிங்கண்ணா ஓட்டும்போது? கண்டிப்பாக எல்லா வண்டி அந்த வண்டி வந்து இது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்க. ஜாஸ்தியாக இருக்குது. ஆமாங்க. மற்ற வண்டியெலாம் சிறுசாக இருக்குது. இதை ஓட்டினா தெரியாதுங்க. மற்ற வண்டி ஓட்டி போட்டு இதை ஓட்டினா இல்லை, மற்ற இதில் 15 HP இவ்வளோ பெருசாக இருக்காது எனக்கு தெரிஞ்சு, நான் பார்த்த வரைக்கும். கண்டிப்பாங்க. ஸோ இன்ஜின் பெருசுங்கிறதுனால வைப்ரேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.